எறும்புகள். நான் உங்கள் மனோ எபன் பேசுகிறேன். நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா எறா ஃப்ரை செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப ஈஸியானது, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ எறா ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள்: எறா வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்துருக்கிறேன். அதில் வந்து அந்த நரம்பெல்லாம் எடுத்துருங்க. எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், அப்புறமா மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். பெப்பர் பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து இந்த இறால என்னெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மஞ்சள் தூள் முதல்ல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறமா மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அப்புறம் மல்லித்தூள் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் பெப்பர் பொடி, அப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 1/2 மணி நேரம் வரை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அப்புறமா செய்யலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன். அதில் நம்ம அந்த ஊற வச்சுருந்தோம்ல எறா, அதை வந்து வைக்கணும். எதுக்கு வைக்கிறோன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேறதுக்காக. அப்படி கொஞ்சம் வேகவும் செஞ்சிடும். இப்படி இதை ஒரு 2 நிமிஷம் வச்சு இதை மாற்றி விட்டுறணும். அந்த தண்ணியெல்லாம் வரது வரை வச்சுட்டு அப்போ அது வேகவும் செஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது 2 சைடு மாற்றி போட்டு அந்த தண்ணியெல்லாம் வற்ற வச்சிட்டோம். கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இந்த இதில் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, இதுக்கு தான் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானோன்னு ஒரு சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், லவங்கம் வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நான் சொல்லலை, தேவையான பொருட்களை சொல்லாமல் விட்டுட்டு, அதனால் இப்போ போட்டுக்கிறேன். இப்போது நம்ம ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்குறோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு போடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா மணமாக நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட பாருங்கள். இது கொஞ்சம் வதங்கினோன்னே இதில் எறா சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போன உடனே இப்போ இந்த எறாவை சேர்த்துடலாம். இதில் இறால நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. காரம் நிறைய சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் காரம் கூட போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதா. ஏற்கனவே வெந்துருச்சு எறா. அவ்வளோதான், எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சுவையான
எறா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸி. மசாலா போட்டு வச்சிட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.